ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் கோகிலா வீட்டு சமையல். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப ஹெல்த்தியான தூதுவளை ரசம். இந்த தூதுவளை இலையும் பழம் பற்றி நான் ஏற்கனவே தூதுவளை துவையலை சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். மிக்ஸி ஜாடியில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 5-6 பல் பூண்டு, அது கூடவே தூதுவளை இலையை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி ஒரு 10லேருந்து 12 இலையை சேர்த்துக்கிறேன். இதுக்கு நாட்டு தக்காளி தான் ரொம்ப நல்லாயிருக்கும், அது அரைப்பலாக சேர்த்துக்கிறேன். இது கூடவே 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது அரைக்கும் போதோ இல்லை இந்த ரசத்துக்கே நீங்கள் புளி எதுவுமே சேர்க்க வேண்டாம். சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அதோட தன்மையை குறைஞ்சிரும். இப்போ கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு 10 இலை கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கிட்டு அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும் மீடியம் ஃப்ளேமில். இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், நல்லது தான். காய்ச்சல் சளி இருக்கவங்க இதை சாப்பிட்டிங்கன்னா சீக்கிரமாக குணமாயிரும். அது கூடவே உங்களுக்கு எந்த அளவுக்கு ரசம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு நீங்கள் இந்த ரசப்பொடியில் எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் விட்டிங்கன்னா இந்த ஓரத்துலலாம் நல்லா கொதிக்க வந்துடும். அப்படி கொதிக்க வந்ததுக்கப்புறம் நீங்கள் மல்லி இலையை தூவி இறக்கி விட்டுடலாம். அவ்வளோதான், தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் கோகிலா வீட்டு சமையலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.